அனைவருக்கும் வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி அடுத்த 3 மணி நேரத்தில் 12 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புகள் கிடையாது. இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி அடுத்த 3 மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும் என்பது தற்போது பார்க்கலாம். குறிப்பாக ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, ஈரோடு மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் லேசர் முதல் மிதமான மழையும் பல்வேறு பகுதிகளுக்கு இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிறது. ஆனால் இன்றும் நாளையும் தமிழகத்தில் 11 மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரை 11 மாவட்டங்கள் கட்டாயம் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி மாவட்டங்கள் என்னவென்று தற்போது பார்க்கலாம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் அதிகபட்சமாக வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் கூடுதலாக பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 38 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் அணையொட்டிய குமரிக்கடல் பகுதியில் இன்றைய நாட்கள் சூறாவளி காற்று மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.